Hi friends, இந்த வீடியோவில் நம்ம வீட்டிலேயே ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர்ஸ் வந்து எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட இன்னொரு சேனல் யுக்ஷிக் லைஃப் ஸ்டைல் தமிழ்ங்கிற சேனலையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கிராஃப்ட் சேனலையும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு வேஸ்ட்டு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துருக்கேன். நம்ம வந்து கடையில் ஏதாச்சும் வாங்கும்போது இந்த மாதிரி பாக்ஸ் நம்ம கொடுப்பாங்கள்ல, அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஸ்ட்ராங்காக இருக்க எந்த ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பழைய வளையல் எடுத்துக்கோங்க. என்கிட்ட பழைய வளையல் இல்லாதனால நான் பாப்பாவோட வளையல் தான் எடுத்து காமிக்கிறேன். இந்த வளையலை வந்து இந்த மாதிரி பாக்ஸ்க்குள்ளே செட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வளையலோட ஒரு பக்கத்தில் ஃபெவிபாண்டோ அல்லது க்ளூகன்னோ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பாக்ஸ்க்குள்ளே நம்ம ஒட்டிடலாம். ஒட்டிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டையெல்லாம் வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு இதை வந்து ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பெரிய பாக்ஸாக எடுத்திங்கன்னா நம்ம நிறைய வளையல் வைக்க முடியும். நம்ம எந்த சைஸில் பாக்ஸ் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வளையல் வச்சு எவ்வளோ முட்டை வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டிலையே அழகாக வந்து ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணலாம். இப்போ மூடியும் இதுக்கு இருக்குது. ஸோ நம்ம மூடி அப்படியே இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வளையலுக்கு பதிலாக வேறு என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மூடி யூஸ் பண்ணலாம். இந்த மூடி வந்து பெயிண்ட் பாட்டிலில் இருக்கிறது எடுத்துக்கலாம், நம்ம வாட்டர் பாட்டிலில் இருக்கிறது எடுத்துக்கலாம். நம்ம அந்த முட்டையோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்க மூடி எடுத்து இதை வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வளையலை வந்து நம்ம எப்படி ஒட்டினமோ அதே மாதிரி இந்த மூடியை வந்து பாக்ஸுக்குள்ளே ஃபெவிபாண்டோ க்ளூகன்னோ யூஸ் பண்ணி ஒட்டிடலாம். ஸோ மூடி வந்து சின்னதாக இருக்கனால நம்ம நிறைய ஒட்ட முடியும். ஸோ டைட்டாக முட்டை வந்து அசையாத அளவுக்கு நமக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய மூடி வந்து கரெக்டாக பார்த்து ஒட்டிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் ட்ரே, நம்ம காளான் வாங்கும்போது ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் கொடுப்பாங்கள்ல, அதுலேயுமே இந்த மாதிரி நம்ம வளையலும் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி மூடியும் யூஸ் பண்ணி ஒட்டி இதுலேருந்து ஒரு எக் ஆர்கனைசர் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கும் ஒரு காளான் டப்பா தான் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ண போகிறோம். அந்த மேலே வந்து விளிம்பு மாதிரி இருக்குல்ல, அந்த விளிம்புக்கு அடியில் கூடி கட் பண்ணணும். ஸோ கட் பண்ணும்போது ரொம்பவே கவனமாக கட் பண்ணணும். இது வந்து லைட் வெயிட்டாக தானே இருக்கும். ஸோ அதனால் பார்த்து கட் பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் அழுத்தி வேறு மாதிரி கட் பண்ணிட்டோன்னா கூட அது வந்து வேறு பக்கம் வந்து கீறல் விட்டுரும். ஸோ அதனால் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து செய்கிறது வந்து நீங்கள் இதே மாதிரி மஷ்ரூம் பாக்ஸ்லேயும் செஞ்சு பார்க்கலாம். அல்லது வேறு ஸ்வீட் பாக்ஸு இல்லை நார்மலாக இருக்க பிளாஸ்டிக் பாக்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல, அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளால் கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதில் கட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் கம்பி வச்சு கரெக்டாக ஓட்ட மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கலாம். கம்பி வச்சு போட்டிங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். ஸோ நம்ம வந்து லைட் வெயிட்டான பிளாஸ்டிக் பாக்ஸில் இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல கம்பி சூடு பண்ணி இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதில் நான் பாதிக்கு மட்டும் கட் பண்ணியிருக்கேன். வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், அந்த கோடாக இருக்குல்ல ஒரு சைடில், அதில் பாதி இது வர்ற வரைக்கும் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வந்து மாட்டும்போது கரெக்டாக இருக்கா, மூடும்போது கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை மூட வரலை, இன்னும் கொஞ்சம் தூரம் கட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அடுத்து வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது எங்கள் ஃப்ரிட்ஜில் மாட்டி பார்க்கும்போது பாதி வந்து வெளியில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் திருப்பியும் நான் இதில் வந்து கட் பண்ணுறேன். அந்த ஃபஸ்ட்டு கோடு வரைக்கும் மட்டும் கட் பண்ணாமல் விட்டுட்டு முக்கால்வாசிக்கு மேலே வந்து நான் கட் பண்ணிட்டேன். ஸோ இப்படி மாட்டி பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜோட டோரை மூடும்போது தட்டுச்சு. ஸோ அதனால் திருப்பியும் அந்த லாஸ்ட்டு கோடு வரைக்குமே நான் கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக எனக்கு வந்து மாட்ட முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரிட்ஜுக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து கட் பண்ணி கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணி முடிச்சதை நான் வந்து ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு மாட்டி காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லுமே கட் பண்ணியாச்சு. இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் மாட்டி காட்டுறேன். இது வந்து லைட் வெயிட்டாக இருக்கனால அந்த மேலே இருக்கிறது வந்து லைட்டாக தூக்குனாப்பில் தெரியுது. ஆனால் நம்ம நல்ல குவாலிட்டி பிளாஸ்டிக் பாக்ஸில் இந்த மாதிரி ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக அழகாக நிற்கும். இதுவுமே லைட் வெயிட்டான வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வைக்கும்போது கரெக்டாக தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரிசையாக அந்த மாதிரி ட்ரே ஃபுல்லுமே மாட்டிக்கலாம். மஷ்ரூம் பாக்ஸ் ஆனால் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனால் நிறைய அந்த மாதிரி ட்ரை பண்ணி மாட்டிக்கலாம். இதில் ஹைட் வந்து இவ்வளோ தூரம் இருக்கனால அதுக்கேற்ற மாதிரி வச்சிங்கன்னா தான் நம்ம வந்து கரெக்டாக அந்த ட்ரேவை வந்து அதில் மாட்ட முடியும். இப்போ இதில் ஒரே ஒரு முள்ளங்கி மட்டும் நான் வச்சு காட்டுறேன். பாருங்கள், இது வந்து நல்லா வெயிட் தாங்கும். ஸோ இந்த மாதிரி லைட் வெயிட்டான இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வச்சு நம்ம அந்த இதில் ஃபுல்லுமே ட்ரே மாதிரி மாட்டி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஆர்கனைசருக்கும் நான் வந்து ஒரு மஷ்ரூம் பாக்ஸ் தான் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸோ இல்லை வேறு எந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நமக்கு இதில் வந்து செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எல்லாருக்குமே இது கிடைக்கும் செய்யும். ஸோ அதனால் இதில் ட்ரை பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த விளிம்புக்கு நடுவில் வந்து ஊக்கு வச்சு ஓட்ட போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம சிசர்ஸ் யூஸ் பண்ணி ஓட்ட போட்டிங்கன்னா அது வந்து கட் பண்ணிடும். அல்லது நம்ம ஊசி யூஸ் பண்ணிக்கலாம். ஊசி யூஸ் பண்ணி ஓட்ட போட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஊக்கு வச்சு ஓட்ட போட்டு திருப்பி அது மேலே 2-3 தடவை குத்தும்போது கொஞ்சம் அதை வந்து பெருசாக்கிக்கலாம். ஸோ 2 பாக்ஸ்லேயும் ஒரே இடத்துல வர்ற மாதிரி அளவு பார்த்து ஓட்ட போட்டுக்கோங்க.
இப்போ வந்து நான் ரெண்டுலேயுமே ஓட்டை போட்டுட்டேன். அதாவது ஒரு ட்ரேயில் வந்து மேலே ஒரு பக்கமும் கீழே ஒரு பக்கமும் போட்டிருக்கேன். அதே மாதிரி 2 ட்ரேலையும் போட்டு கரெக்டாக ஒன்று போல் செட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டூத் பிக் எடுத்திருக்கேன். ஸோ 2 ஓட்டையிலையும் நம்ம ஈஸியாக மாட்டி கலட்டிக்கலாம். ஸோ 2 பக்கமுமே இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம 4 பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம். 4 பக்கம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி 2 பக்கம் மாட்டினாலே போதும், அது வந்து பிரியாது. ஸோ பாக்ஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக அந்த டூத் பீக்கை மட்டும் கலட்டிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் வைக்கலாம், வெயிட்டானதும் வச்சுக்கலாம். வச்சு இதை ஒரு ஆர்கனைசராக நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ நான் உங்களுக்கு தக்காளி வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எந்த வெஜிடபிள் வேணாலும் வச்சுட்டு டூத் பிக் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வரிசையாக எத்தனை இது வேணாலும் நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஆர்கனைசராக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஆர்கனைசருக்கு பார்த்திங்கன்னா ஒரு மஷ்ரூம் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஊக்கு வச்சு 2 ஓட்டை போட்டு அந்த 2 ஓட்டையும் ஜாயின் பண்ணிங்கன்னா நம்ம சிசர்ஸ் வச்சு கட் பண்ண மாதிரி நமக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிசர்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எடுத்த உடனே கட் பண்ணும்போது நம்ம அதை குத்தினோன்னா அது பெருசாக கீறல் விட்டுரும். ஸோ நமக்கு யூஸ் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் ஊக்கு வச்சு சின்னதாக ஓட்டை போட்டு கீறல் வர வச்சுட்டு அதுக்கப்புறமா சிசர்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து இதே மாதிரி ஓரளவுக்கு கேப் விட்டு அந்த பாக்ஸ் ஃபுல்லுமே கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் 3 பீஸ் கட் பண்ணிட்டேன்னா அடுத்து 4வது பீஸும் கட் பண்ணுறேன். இதுக்கு வந்து நம்ம பின்னாடி கூடி திருப்பி கட் பண்ணால் கூட நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ முதல்ல வந்து நம்ம உள்ள கூடி பாக்ஸ்க்குள்ளே கூடி கட் பண்ணோம். இப்போ வந்து வெளியில் கூடி கட் பண்ணுறோம். ஊக்கு வச்சு சின்னதாக கீறல் போட்டுட்டு அப்புறமா சிசர்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணிங்கன்னா நம்ம ஈஸியாக அழகாக ஒன்று போல் கட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி அந்த பாக்ஸில் வந்து இப்போ நம்ம 4 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு மஷ்ரூம் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து மேலே வச்சு நம்ம க்ளூ கன்னோ ஃபெவிபாண்டோ யூஸ் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம போன மெத்தடில் எப்படி 2 பாக்ஸ்லேயும் ஓட்டை போட்டு டூத் பிக் வந்து மாட்டினோமோ அதே மாதிரி இதுலேயுமே நம்ம மாட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாட்டி வைக்கிறது கூட நமக்கு ஈஸி தான். அப்போ தான் நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஒட்டிட்டோன்னா நமக்கு வந்து 2டையும் திருப்பி எடுக்க முடியாது. ஸோ அதனால் டூத் பிக் கூட 2 சைட்லேயும் மாட்டிக்கலாம், அல்லது 4 பக்கமும் இந்த மாதிரி ஓட்டை போட்டு மாட்டிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம பேக்கெட் ஐட்டமாக ஃப்ரிட்ஜில் வைப்போம்ல, ஏதாவது பொடி மாதிரி இருக்கிறத கவரில் அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி வைக்கிறது எல்லாமே இந்த ஆர்கனைசரில் நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து வைக்கும்போது உங்களுக்கு சிந்தவும் செய்யாது, அப்படியே உள்ளே நம்ம செட் பண்ணிக்கலாம். எடுக்கிறதும் ஈஸி, வைக்கிறதும் ஈஸி. என்கிட்ட இப்போ அந்த பாக்கெட் இல்லை, அதனால் நான் உங்களுக்கு எம்டி பாக்கெட்டை வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுக்கு இதை ஒரு ஆர்கனைசராக நம்ம வந்து ஈஸியாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி மேலே கூட எடுத்துகிட்டு நம்ம திருப்பியும் செட் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாக இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். அடுத்த ஆர்கனைசருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மஷ்ரூம் பாக்ஸ் எடுத்துருக்கேன். நம்ம சின்னதாக ஏதாவது ஒரு மூடி எடுத்துக்கலாம், அல்லது நம்ம எந்த பாக்ஸை வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணணும். ஸோ அதுக்குரிய மூடியை கூட வச்சு நம்ம இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். இதுலேயுமே ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது ஊக்கு வச்சு 2 ஓட்டை குத்திட்டு அதை 2டையும் ஜாயின் பண்ணி விட்டுட்டு அதை ஒரு கீறல் ஆக்கிடுங்க. அப்புறமா அதை சிசர்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை சர்க்கிளாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன பாக்ஸ் வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து சின்ன பாக்ஸாக வைக்க போகிறேன். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கட் பண்ணுறேன். இது இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி இந்த பாக்ஸில் நமக்கு என்னென்ன சைஸ்லலாம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் ஒரே மாதிரி பாக்ஸ்லாம் வைக்கிறதுனால நான் ஒரே சைஸ்லேயே எல்லா இடத்துலையும் வரைகிறேன். ஸோ அந்த பாக்ஸில் வந்து மொத்தம் 6 வரைய முடியுது. 6மே வரைஞ்சிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக கட் பண்ணி இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அடியில் வந்து இன்னொரு மஷ்ரூம் ட்ரே எடுத்துக்கலாம். இது 2டையும் சேர்த்து வச்சு நம்ம ஒட்டிடலாம், அல்லது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி டூத் பிக் யூஸ் பண்ணி கூட இதை வந்து மாட்டிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், மாட்டியாச்சு. மாட்டிட்டு இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி நம்ம பாக்ஸ்லாம் வச்சுக்கலாம், அல்லது இதை ஸ்பூன் ஹோல்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வேறு பாக்ஸ் இல்லை வச்சு காட்டுறதுக்கு. ஸோ அதனால் ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் வச்சு காமிச்சிருக்கேன். இதை வந்து அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம்ல ஊறுகாய் பாட்டிலு, இல்லைன்னா சாஸ் பாட்டில், இந்த மாதிரி சின்னதாக ஏதாச்சும் பாக்ஸ்லாம் வைப்போம்ல, அதை வந்து இதுக்குள்ளே வச்சு நம்ம ஒன்று போல் வச்சு எடுத்துக்கலாம். தனித்தனியாக வைக்கும்போது கீழே விழுந்துரும், சிந்திரும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து நம்ம ரெடி பண்ணி ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட் ஐட்டம்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது அதை வந்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி மஷ்ரூம் பாக்ஸில் ஒரு ட்ரை பண்ணி கூட பேக்கெட் ஐட்டம்லாம் வச்சுக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஃப்ரிட்ஜோட ட்ரேயில் பேப்பர் கிளிப் யூஸ் பண்ணி மாட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாட்டும்போது எதாவது இருக்குன்னு தெரியும், எவ்வளோ இருக்குன்னு தெரியும். ஸோ நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு இமெயில் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட கிராஃப்ட்டையும் வீடியோவில் பார்க்கலாம். கிவ் அவே ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணி அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு இமெயில் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கிவ் அவேயோட வின்னராக இருக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் கிராஃப்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.